hello everyone, welcome to my channel Tamil Beauty Talkies. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை காட்டலாம், ஒரு பொருளை வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் வந்து எடுத்தேன். என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அது. இது வந்து ஹேவல்ஸோட 5-in-1 மல்டி ஸ்டைலிங் கிட். இதை பத்தி ஏன் இப்படி போடுறீங்க, இதை பத்தி எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா கேட்டீங்கன்னா, நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து இதை போட்டிருந்தேன் ஸ்டோரியா, ரிசீவ் ஆனப்போ, ரிசீவ்டுன்னு சொல்லி. அப்போ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி இருக்கு, எப்படி யூஸ் பண்ணலாம், என்ன சொல்றது, நல்லா இருக்கா, அந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் பத்தி கேட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தனித்தனியா வாங்கினாலே ஒன்று பிராண்டட்ல வாங்கணும், ஒரு பிராண்ட் நமக்கு தெரிஞ்ச பிராண்டில் வாங்கணும் அப்படின்னாலே ஒரு 2,500 to 3,000 ஸ்ட்ரைட்னர்லாம், நல்ல ஸ்ட்ரைட்னர் வாங்கினோம்னா ஒரு மினிமம் 3,000 ஆச்சு நம்ம கொடுத்தா தான் வந்து ஸ்ட்ரைட்னர்லாம் நல்ல ஸ்ட்ரைட்னரே கிடைக்கும். இல்லை நார்மலாக யூஸ்வலாக இந்த ஹீட் கூட ஆகாத மாதிரி இருக்க பிராண்டில் தான் கிடைக்கும் கம்மியாக இருக்க ப்ரைஸில். பட் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கினா 2,500 to 3,000 இருந்தால் தான் ஸ்ட்ரைட்னரே வாங்க முடியும். அண்ட் கேர்ள் எல்லாம் சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக 2,000 இருக்கும். அண்ட் கிரிம்பரும் அதே மாதிரி தான். கிரிம்பர் வந்து மினி இருக்குது, பெருசு இருக்குது. ஸோ அந்த சைஸ் பொறுத்து தான் வேரி ஆகும் அதோட ப்ரைஸ் வந்து. ஸோ மினி கிரிம்பர் வந்து 1,000 rupees, ஐகானிக்லேயே 1,000 rupees தான். பட் அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஹீட் பண்ணுறப்போ நமக்கு கை கூட லைட்டாக சுடும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், என்னோட கிளாஸில் வந்து நான் அந்த கிரிம்பர் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அது கையில் வந்து சுடும், எட்ஜில் வந்து ரொம்ப சுடும். நம்மளால ரொம்ப நேரம் அது ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்மளால கிரிம்ப் பண்ண முடியாது. அதனால நம்ம பெருசு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரிம்பரும் ஒரு 3,000, மினிமம் 3,250 to 3,000 இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தாலே ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எல்லாமே சேர்ந்து ஒரே கிட்ல இருக்கு. இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக நம்ப மாட்டீங்க, 2,099 மட்டும்தான் இது வந்து. ஆனால் இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வேற. எனக்கு ஆஃபரில் வந்து அமேசானில் 2,099 அப்படின்ற மாதிரி நான் வாங்கினேன். இப்போவும் அதே ப்ரைஸில் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இதை நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து அதில் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்னர் அண்ட் கிரிம்பர் ரெண்டும் சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஒரே கிட்டில் இருக்கும்னு சொன்னல, அதுதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இது வந்து எப்படி ரிமூவ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் டைட்டாக ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து ஸ்ட்ரைட்னர் அண்ட் இந்த சைடு வந்து கிரிம்பர் இருக்கு. ஸோ போத் சைடு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்ட்ரைட்னிங் ட்ரை பண்ணலாம். பாட்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு பிளக் பாயிண்ட் மாதிரி, அந்த பிளக் பண்ணுவோம்ல, அந்த இது மாதிரி உள்ள இருக்கு. அண்ட் இதுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன், இது ஆஃப், அந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் வந்து 2 பட்டன்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி இந்த 2 இது இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணாதான் உள்ளே வந்து நமக்கு அமுங்கும். அப்போ தான் வந்து நம்மளால் இதை இன்சர்ட் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த 2 ப்ளக் வந்து இந்த ஹோல்குள்ளே உள்ளே போகணும். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும், அது அந்த பாயிண்ட் கிட்ட. அண்ட் இதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இதை வந்து டைட்டாக இல்லை. ஸோ இந்த எட்ஜு இருக்குல்ல, இந்த மாதிரி கேப்லாம் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக நமக்கு வந்து இன்சர்ட் ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஹீட்டே பாஸ் ஆகும், இங்கே ஹீட் ஆகும், அப்போ தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து அடிக்கடிக்கு மாற்ற முடியல, எது நீங்கள் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து இதோட இன்சர்ட் பண்ணியே வச்சுக்கோங்க. அண்ட் ரேராக யூஸ் பண்ணுறதை நீங்கள் அப்போ வந்து மாற்றிக்கலாம். மாற்ற கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு இன்சர்ட் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் எது அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த மிஷின் கூட இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறத அப்புறமா வந்து கழட்டி யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியில். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ப்ளக் பண்ணலாம். அண்ட் ப்ளக் பண்ணி ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து இங்கே ரெட் லைட் எரியும். அந்த ரெட் லைட் எரிஞ்சால் தான் நமக்கு ஆன் ஆயிடுச்சு அப்படின்றது இண்டிகேட்டர் தெரியும். ஸோ வந்து நான் உங்களுக்கு ஒரு சைட் பண்ணி காட்டுறேன். எனக்கு ஹேர் வந்து இப்போ ஹேர் வாஷ் பண்ணதுனால கொஞ்சம் பவுன்சியாக கொஞ்சம் கேர்ல் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட் பண்ணலாம்.
சைட்ஸ் வந்து சைட்ஸும் சரி, இந்த பேக் சைட்ஸும் சரி, எல்லாமே வந்து திக்கான பிளாஸ்டிக்ல இருக்கு. என்ன சொல்றது, நம்ம இப்படி தொட்டா கூட எனக்கு சுடலை. அந்த அளவுக்கு எவ்வளோ ஹீட் ஆனாலும் நம்ம கைக்கு வரவே வராது. ஸோ நம்ம க்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் அதை ஸ்விட்ச் ஆன்லேயே வச்சுருந்து நீங்கள் தொட்டு பார்த்தாலுமே, இங்கே இந்த வெளியிலலாம் சில மிஷின்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைட்னிங் மிஷின், கிரிம்பர் மிஷின்லாம் வெளியிலேயே நமக்கு டச்சே பண்ண முடியாது. இங்கே இப்படி தான் எட்ஜில் தான் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது அப்படி கிடையாது. ரொம்ப என்ன சொல்கிறது, சைட்ஸ் கூட வந்து அந்தளவுக்கு ஹீட் ஆகவே இல்லை. சைட்ஸ் மட்டும் லைட்டாக தெரியும், ரொம்ப லைட்டாக தான் தெரியுது, லைட்டாக தெரியும். பட் பேக்கில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஹீட்டே தெரியல. ஸோ நம்ம தைரியமாக வந்து இங்கே ஸ்கேல்ப் கிட்டேயும் நம்மளால் கொண்டு போக முடியும். மிஷின்லாம் வந்து சுற்றும் பார்த்தீங்களா, இந்த ஸ்கேல்ப்லலாம் சுடும், நிறைய பேருக்கு ஸ்கேல்பில் சுடும், இங்கே ஃபோர்ஹெட்லலாம் சைட்ஸ்லலாம் சுற்றும், இப்படி கிட்ட கொண்டு போகிறப்ப சுற்றும். பட் இது அந்த மாதிரிலாம் சுடலை. நான் வச்சு கூட காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி சுடலை. நான் இவ்வளோ கிட்ட கொண்டு வந்திருக்கேன், எனக்கு ஆனால் சுடவே இல்லை. ஸோ ரொம்ப நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதுதான். பட் இது வந்து நம்ம சலூன்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஸ்ட்ரைட்னிங் அதெல்லாம் பண்ணுவாங்க தெரியா, ஸ்மூத்தனிங் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுற சலூன்ஸ்க்குலாம் யூஸ் பண்ண முடியாது அஃப்கோர்ஸ். ஏன்னா அது வந்து நம்ம ஓவராக கெமிக்கல் போட்டு பக்காவாக நம்ம ஸ்ட்ரைட் பண்ணுவோம். இது வந்து நார்மலாக நம்ம ஏதாவது அக்கேஷன்ஸ்க்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது மோர் தென் இனஃப் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்போ இங்கே இருக்க ஸ்ட்ரெயிட் ஹேருக்கும் இங்கே இருக்க கேர்ள் ஹேருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இங்கே வந்து எப்படி கேர்ள் ரொட்டேட் ஆகி நிற்கிது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆயிடுச்சு. நான் அந்த அளவுக்கு பண்ணலை ஸ்ட்ரெயிட், அந்த அளவுக்கு எஃபோர்ட் பண்ணி கூட நான் பண்ணலை, லைட்டாக தான் பண்ணேன். ஸோ டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு 5 minutes ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் லைட் சூடு இருக்குது. இன்கேஸ் இந்த பிரைட்ஸ்க்குலாம் போகிறவங்க எமர்ஜென்சியாக எனக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் ஏதாவது கிளாத் வச்சோ இல்லை ஏதாவது க்ளவுஸ் போட்டோ நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். உடனே கை வச்சு ரிமூவ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக சுடும். ஸோ இப்போ வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். கிரிம்பர் யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போவே வந்து கை வச்சுலாம் நீங்கள் உள்ளே பார்த்துடாதீங்க, அது ஹீட் ஆகிடும். அப்படி டவுட்டாக இருந்துச்சா லைட்டாக டக்குன்னு வச்சு டக்குன்னு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சுட்டு அது சூடாகி கை சுடுற வரைக்கும் வச்சுக்காதீங்க அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஆன் பண்ணிடுறேன். அந்த ப்ளக்ல ஆன்லேயே தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து நான் ஆன் பண்ணிடுறேன். இது ஆல்ரெடி ஸ்ட்ரைட்னிங் யூஸ் பண்ணி ஹீட்டாக இருக்குது அப்படின்றதுனால இப்போ இன்னும் சீக்கிரம் நமக்கு ஹீட் ஆகிடும். நல்லா க்ரிம் பண்ணது தெரியணும் அப்படின்னா நீங்கள் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஹீட், இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு, ஹீட் ஆக விட்டுட்டு தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். ஸோ க்ரிம் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும், அந்த பவுன்சினஸ் வந்து உங்கள் ஹேரில் நல்லாவே தெரியும். அதுக்கு தான் வந்து க்ரிம் பண்ணுவாங்க, பஃபியாக தெரியறதுக்கு, பவுன்சியாக இருக்கிறதுக்கு. இதில் மேலே ஒரு 2 minutes வச்சுருப்பேன், 1 second வச்சுருப்பேன் இல்லையா, ஒரு 2 second அப்படியே வச்சுருப்பேன் இல்லையா. ஸோ அதனால் உங்களுக்கு மேலே மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது. ஐயோ பேய் மாதிரி இருக்கேனே. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தெரியுது. ஸோ இந்த அளவுக்கு தான் கிரிம்ப் இருக்கணும். ரொம்ப போட்டு நம்ம பண்ணால் அது ரொம்ப வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக ரொம்ப தெரியும் நமக்கு. இப்படிதான் இருக்கும் கிரிம்பிங் வந்து, இப்படிதான் இருக்கும். அண்ட் கிரிம்பிங் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம ஹேர் வந்து ரொம்ப பவுன்சியாக, ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப வால்யூம்னைஸாக தெரியும் கிரிம்ப் பண்ணால். நெக்ஸ்ட் வந்து நம்ம கேர்ள் பண்ணி பார்க்கலாம். இந்த பட்டனை திரும்பி அகைன் ஆஃப் பண்ணிடுறேன். மிஷினை எடுத்துட்டேன், அந்த ஒரு கிட்ட எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த டாங் யூஸ் பண்ணுறேன், இந்த கோனிக்கலாக இருக்குல்ல, ஸோ இந்த டாங் வந்து யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இன்சர்ட் பண்ணிடுறேன். ஒரு சேஃப்டிக்கு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியே வந்து கனெக்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரியல அதுக்கு இப்படி கனெக்ட் பண்ணலாமான்ட்டு. ஏதோ நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம் இல்லையா? அங்கே ஆன்ல வச்சுட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணாதீங்க, இங்கே வேற கை வச்சிருக்கோம். ஸோ என்னதான் இங்கே ஆஃப் பண்ணியிருந்தாலும் நம்பிடாதீங்க, அங்கே வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட் ஹேர் அப்படின்றதுனால அஃப்கோர்ஸ் நம்மளால அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ எப்பவுமே நம்ம கர்லர் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வச்சிருக்கணும், இந்த மாதிரி டவுன்வர்ட்ஸில் தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கேர்ள் வந்து கீழே வரும். நீங்கள் சைடில் வச்சிங்க, சைடில் வச்சு இப்படி கேர்ள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கேயே இப்படியே நிற்கும், அது கேர்ளாகவே தெரியாது. ஸோ அதனால கர்லர் யூஸ் பண்ணும்போது அதோட டாங் வந்து இந்த டவுன்வர்ட்ஸில் இருக்கணும். ஓகேவா? இது வந்து ஒரு டிப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு ஹேர், என்னால் கேர்ள் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் சுத்தும் போது இப்படி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்க இப்படி கொண்டு வந்துருங்க. இப்போ தெரியுது பாரு. இது வந்து டைட்டா நம்ம வச்சுட்டா ஒரு டைட் கேர்லாகவும், லூஸா வச்சு நம்ம பண்ணாலும் ஒரு லூஸ் கேர்லாகவும். அண்ட் இது வந்து ஒரு வேவி கேர்லாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு கேர்ள் நமக்கு இருக்காது, பட் வேவியா இருக்கும். அந்த நம்ம இந்த எட்ஜ் வரைக்கும் வரணும், இந்த எட்ஜில் சொல்லாது, பிகாஸ் இது பிளாஸ்டிக், இங்கே நம்ம வந்து டச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு இதுவுமே ஒரு வேவி லுக். காயில் இதுலேயே வந்து நம்ம காயில் மாதிரி இருக்கும் இல்லையா, காயில் கேர்ள்ஸ் அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். பிகாஸ் இதில் நீட்டாக இருக்குது, எட்ஜ் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம எண்டிங் வரைக்கும் நம்மளால் வந்து கேர்ள் பண்ண முடியும். அந்த டாங்கில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ இதுதான் இது ஒரு டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த கேர்ள் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஹேர் இருந்தால் தெரியல, பட் இப்போ வந்து தெரியுது. பார்த்தீங்களா? கொஞ்சம் வேவியாக சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் கேர்ள் ட்ரை பண்ணுறேன். நானே இன்னும் கேர்ள் ட்ரை பண்ணல. இந்த கேர்ள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை கனெக்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஹீட் ஆகிடுச்சு, நான் கனெக்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் எனக்கு ஷார்ட் ஹேர்ன்றதுனால என்னால் பண்ணவே முடியல. எனக்கு இப்படி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே ஹேர் முடிஞ்சிருதா. ஸோ அதனால எனக்கு வந்து பண்ண முடியல. எனிவேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு லாங் ஹேர் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணி பாருங்க. தெரியுதா கால்? எஸ், இதான் வந்து இதோட கால். ஃப்ரண்ட்டில் இப்படி கால் பண்ண மாட்டாங்க. நான் உங்களுக்கு என்னால் இது சைடில் பண்ணி காட்ட முடியல அப்படின்னால தான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இதோட கால் இருக்கும். கொஞ்சம் பவுன்சியாக வேவியாக இருக்கும் இதோட காலில். இதுதான் பிரைட்ஸ்க்கு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது வந்து இந்த கால் தான் யூஸ் பண்ணுவாங்க. லெக் பிடிங்கிச்சு. லாங் ஹேராக இருந்தால் நான் பண்ணி கட்டின எல்லாமே இந்த கலரும் சரி அந்த டாங்கும் சரி ரெண்டுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு ஷார்ட் ஹேர்ன்றதுனால என்னால் பிடிச்சிட்டு கேமராவையும் பார்த்துட்டு என்னால் மேபி மிரர் பார்த்துட்டு பண்ணால் எனக்கு தெரியுமோ, ஆனால் கேமராவையும் பார்த்துட்டு இப்படி வச்சு பண்ண முடியல என்னால். ஸோ அதனால தான் அதுதான் என்னோட பெரிய ட்ராபேக்காக இருக்குது. என்னோட ஹேருக்கு பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு நான் ஜஸ்ட் பண்ணி காட்டணும், இந்த கிட் இப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் வந்து இதை வந்து நான் பண்ணி காட்டேன். ஹேவிஸ் தான், நான் ஆல்ரெடி ஹேவில் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதுவுமே சூப்பராக இருக்குது. நம்ம கொடுத்த காசுக்கு வர்த்தாக இருக்குது. நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஓகே, நம்ம இந்த காசு போட்டு வாங்கியிருக்கோம், நம்ம ப்ரொஃபஷ்னலாக இருக்காதோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது ப்ரொஃபஷ்னலாக தான் இருக்குது. பிரைட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அண்ட் என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சலூன் ரேஞ்சுக்கு யூஸ் பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் சலூன் ரேஞ்சுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. பிகாஸ் சலூனில் வந்து மோஸ்ட்டாக ஸ்ட்ரைட்னிங் மிஷின் தான், நம்ம அயன் பண்ணுற மிஷின் தான் யூஸ் ஆகும் நம்ம சலூனுக்கு. அதனால இந்த அயன் பண்ணுற மிஷின் வந்து கொஞ்சம் நேச்சுரல் ஸ்ட்ரெயிட் லுக் கொடுக்கறதுக்கு மட்டும்தான். அந்தளவுக்கு பர்ஃபெக்ட் ஸ்ட்ரெயிட் அந்த அயனிங் மிஷின் மாதிரி வரல. ஒரு நேச்சுரலான ஸ்ட்ரெயிட் பண்ண ஹேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போதும் அப்படின்னா இது அஃப்கோர்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். பட் சலூன் ரேஞ்ச் மாதிரி நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வாங்க முடியாது.
ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன், உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் இதுதான். நான் இந்த கிட் வாங்கியிருந்தேன், நீங்கள் கேட்டதுனால நான் அதை ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Until then, it's bye bye from Saranya. Take care.